எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கண்டிப்பா ஹாப்பியா சேஃபா இருப்பீங்க நம்புறேன். நானும் ரொம்ப ஹாப்பியா சேஃபா இருக்கேன். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2 ஃப்ரூட்ஸ் எஸ்பெஷலி இந்த சம்மர்ல வந்து நமக்கு அதிகமா கிடைக்காத 2 ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணக்கூடாது. அப்படி ஃப்ரீசர்ல நீங்க ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா அதனால நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பத்தி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் டெய்லி போற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ என்ன மேஜரா 2 ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃப்ரூட் வந்து மேங்கோ, ரெண்டாவது ஃப்ரூட் வந்து வாட்டர்மெலன். மேங்கோவும் வாட்டர்மெலன் பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன்ல எக்ஸ்க்ளூசிவா நிறைய கிடைக்கும். சீசன் டைம்ல வந்து ரொம்ப ரேட்டும் கம்மியாக இருக்கும். நமக்கு வந்து அந்த சம்மர் ஹீட்டுக்கு வந்து அந்த மேங்கோ ஆகட்டும் இல்லை வாட்டர்மெலன் ஆகட்டும் நமக்கு அதை டேஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஒரு சந்தோஷமான விஷயமே சொல்லலாம். அந்த சீசனல் ஃப்ரூட்ஸ் வந்து அந்த சீசனல் கிடைக்கும் போது நம்ம டேஸ்ட் பண்ணதான் உண்டு. இந்த மாதிரி சீசனல் ஃப்ரூட்ஸை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணும்போது நம்ம மேஜராக என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பல்காக வாங்குவோம். ஸோ பல்க் குவாலிட்டியாக வாங்கும்போது நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அதை எப்படி ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுவோம். எஸ்பெஷலி வந்து நல்லா ஃபுல்லாக ஒரு பல்காக வாங்கி அதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டு நம்ம அடிக்கடி எடுத்து சாப்பிட்ருக்கோம். ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஒரு மேங்கோவோ இல்லை வாட்டர்மெலனோ நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது அதில் வந்து சில் அட்டாக் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெளியிருந்து நடக்கிற கூலிங் உள்ளே வந்து அந்த பழத்துக்கான ஒரு ஹீட் வந்து உள்ளே இருக்கும். நீங்கள் வெளியே வந்து நல்லா கூல் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே இருக்க டெம்பரேச்சர் சேஞ்சஸ்னால அந்த பழத்தோட டேஸ்ட் ஆகட்டும் அந்த பழத்தோட சுவையாகட்டும் ரெண்டுமே வந்து அப்படியே டிராஸ்டிக்காக மாறிடும். அந்த பழம் எவ்வளவே சுவையாக இருந்தாலுமே வந்து சில பழங்கள் வந்து குடிக்கிறதுக்கு காரணம் அதுதான். நம்ம வந்து ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணும்போது இல்லை ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணும்போது இந்த மாதிரி சில் அட்டாக் நடக்கிறதுனால நம்ம பழத்தோட சுவை மாறுறது இல்லாமல் அதோட கலரும் மாறிடும். அது மட்டும் இல்லாமல் உள்ள வந்து பாக்டீரியல் க்ரோத் வரக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பழங்கள் சாப்பிட்டு ஃபுட் பாய்சன் ஆகும். இது ஒரு மேஜர் ரீசனாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா அது மூலமாக வந்து அதோட டேஸ்ட்டும் போயிடும், அதோட அந்த கலரும் போயிடும். அதனால பாக்டீரியல் க்ரோத் வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது எப்படி தான் ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து நல்லா கட் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணணும். ஒரு பழத்தை வந்து கட் பண்ணாமல் அப்படி முழுசாக நீங்கள் ஸ்டோர் பண்ணுறது வந்து எஸ்பெஷலி மேங்கோவும் வாட்டர்மெலனும் முழுசாக நீங்கள் ஸ்டோர் பண்ணுறது வந்து ஒரு தப்பான விஷயம். அதுவுமே வந்து ரொம்ப நாளைக்கு கட் பண்ணி ஸ்டோர் பண்ணக்கூடாது. சாப்பிட்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கட் பண்ணி நீங்கள் அதை ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கூலாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் அது வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல் கொடுக்கும். நம்ம நிறைய பேர் வந்து அது கூலிங்காக இருக்கணும். இந்த சம்மர் டைமில் நல்லா கூலாக இருந்தால் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ரீசனாக தான் ஃப்ரிட்ஜில் நம்ம நிறைய பேர் வைப்போம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் சாப்பிட்றது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கட் பண்ணி அதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிடலாம். அப்போ உங்களுக்கு அந்த கூலிங்கும் கிடைக்கும், பழம் வந்து ஹெல்த்தியான விஷயமா இருக்கும். இல்லை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும் நிறைய வாங்கிட்டு எத்தனையும் வந்து நான் எப்படி கட் பண்ணி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் அந்த பழங்களை வந்து வாங்கிட்டு வந்த உடனே ஒரு தண்ணியில் வந்து ஒரு நார்மலாக ரூம் டெம்பரேச்சர் இருக்க தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து அந்த பழத்தை வந்து அந்த பாத்திரத்தில் முழுக வச்சு கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் அதை வந்து நல்லா எடுத்து தண்ணியை தொடச்சிட்டு நீங்கள் வந்து நார்மலாக அவுட் சைட் ரூம் டெம்பரேச்சரில் வெயிலெல்லாம் படாத இடத்துல நார்மலான ஒரு இடத்துல நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கனாலே போதும். அது வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். அண்ட் இன்னொரு விஷயம் வந்து பழத்தை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்க இல்லை நார்மலாக ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா பழங்களையும் காய்கறிகளும் தனியாக ஸ்டோர் பண்ணணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்கள்லேருந்து எத்திலின் ஆக்சைடு அப்படிங்கிற ஒரு வாயு வந்து அடிக்கடி ரிலீஸ் ஆகும். அந்த வாயு தான் வந்து பழங்கள் வந்து பழுக்க வைக்கிறது. அப்போது இதே மாதிரி தான் வெஜிடபிள்ஸ் இருந்தும் சில கேஸ் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ இந்த ரெண்டும் வந்து இன்ட்ராக்ட் ஆகும்போது இதோட டேஸ்ட் அதோட டேஸ்ட் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் பண்ணிடும். ஸோ ரெண்டோட டேஸ்ட்டுமே டிஃப்ரெண்ட் ஆகாமல் நீட்டாக இருக்கணும் அப்படின்னா இதை தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, இதை தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது கட் பண்ணி கொஞ்சம் நேரத்துக்கு மட்டும் ஸ்டோர் பண்ணுங்கள். முழு பழமாக வந்து ஃப்ரிட்ஜில் தயவுசெய்து ஸ்டோர் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இங்கே முடியுது. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு நான் வந்து உங்களை பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாளைக்கு நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு சேர்ந்துட்டு இருக்கும். நாளைக்கு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து நான் பார்க்குறேன். மற்ற முறையில் நன்றி.